சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல, ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும்? வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே, இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும் ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம். ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். தமிழகத்தின் காஞ்சிபுரத்தில் செயல்பட்ட ஸ்ரீசன் ஃபார்மா நிறுவனம் தயாரித்த கோல்ட்ரிப் இருமல் மருந்தை உட்கொண்ட 20க்கும் அதிகமான வெளிமாநில குழந்தைகள் இறந்துள்ளன. ஸ்ரீசன் ஃபார்மா நிறுவனத்தின் உரிமங்கள் முழுதுமாக ரத்து செய்யப்பட்டு மூடப்பட்டுள்ளது என தமிழக அரசு அறிவித்துள்ளது. சேஃப்டி நடைமுறைகள் ஏன் கடைபிடிக்கவில்லை? இனி இதுபோல் நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என சேஃப்டி இன்ஜினியர் பிரபுகாந்தி விளக்குகிறார். லாஸ்ட் 1 வீக் அந்த இருமல் மருந்தால் இந்தியாவில் இருக்கிற 3 மாநிலங்கள், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானில் கிட்டத்தட்ட ஒரு 200 குழந்தைகள் அந்த இருமல் மருந்து சாப்பிட்டு இறந்ததா ஒரு விஷயம் இருக்குது. அந்த இருமல் மருந்து தயாரிக்கிற கம்பெனி தமிழ்நாட்டில், அது காஞ்சிபுரத்தில் இருந்து தான் ப்ரொடக்ஷன் வந்திருக்கு அப்படின்ற கோர்ஸ் தான் இந்த சிவியரிட்டி ரேட் வந்திருக்கு. இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து 2 வயசு 3 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த இருமல் மருந்தை முதல்ல ப்ரிஸ்கிரிப்ஷனே கொடுக்கக்கூடாது. அதுதான் மேஜர் பாயிண்ட். அது ஒன்று. செகண்ட் பாயிண்ட்டு, டைஎத்தில் கிளைகால் அப்படின்ற ஒரு காம்பனண்ட்டை இதில் மிக்ஸ் பண்ணுறாங்க. இது 2 இதுவாக இருக்குது. ஃபார்மசி கண்டென்ட்டும் ஒன்று இருக்குது, அழகு சாதன பொருட்களுக்கு கலக்கிற மிக்சிங் பண்ணுற கெமிக்கல் காம்பனண்ட்டும் இருக்குது. இதில் ரிசல்ட் என்ன வந்திருக்குன்னா, அந்த கெமிக்கல் காம்பனண்ட் வந்து அழகு சாதன பொருட்கள் கலக்கிற மிக்சிங் பண்ணனால தான் இவ்வளோ மிகப்பெரிய ட்ராஜடி. இப்போ ஓப்பனாக சொல்லணும்னா, தமிழ்நாடு வந்து இந்தியாவோட மெடிக்கல் கேபிட்டல். ஏன்னா அனைத்து விதமான அப்போலோ, குளோபல் ஹெல்த் ஹாஸ்பிட்டல், ஜெம் ஹாஸ்பிட்டல், அது மாதிரி இந்தியா ஈவன் உலக லெவலில் இருந்தே நிறைய பீப்புள் இந்தியாவில் தமிழ்நாடை நோக்கி மருத்துவ சேவைக்காக வராங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் டூரிசம் அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. நிறைய மெடிக்கல் ஃபேக்ட்ரி, மெடிக்கல் டிவைஸ் ஃபேக்ட்ரி, மெடிக்கல் எக்யூப்மெண்ட் எல்லாமே நிறைய இங்கே தான் இருக்குது. பட் இது உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கமும் அவமானமும் கூட. இதில் நிறைய இந்த மாதிரி விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி சிஏஜி ரிப்போர்ட்டு தான் ரொம்ப பவர்ஃபுல் பாடின்னு சொல்லுவாங்க. அவங்களே என்ன சொல்கிறாங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, இப்போ இல்லை, இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஃபார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரி, ஃபார்மசி இண்டஸ்ட்ரி, ட்ரக் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி மருந்து பொருட்கள் தயாரிக்கிற கம்பெனியில் எங்கேயுமே ரெகுலராக சேஃப்டி ஆடிட்டிங்கே பண்ணுறதில்ல அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வருது. இதில் ரொம்ப அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டு இன்னைக்கு காலைல தினமலரில் கூட பார்த்தோம். கிட்டத்தட்ட 16 வருஷமாக எந்த ஃபார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரிலையும் இந்த மாதிரி சேஃப்டி ஆடிட்டிங்கே பண்ணலை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வருது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போது 16 வருஷமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோல்லையும் எந்த ஃபார்மசி இண்டஸ்ட்ரியும் ஒரு சேஃப்டி ஆடிட்டிங் பண்ணலன்னா, அப்போது மக்களோட உயிருக்கு இவ்வளோ கவனக்குறைவாக இருக்கு. ஏன்னா மெடிசன் வந்து மக்களோட உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அது பொதுமக்கள் அன்றாட யூஸ் பண்ணுற மெடிசின்ஸ்லையும் இந்த மாதிரியான நடக்குதுன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் 16 வருஷமாக யாருமே கவனிக்கலைன்றது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியக்குறி. இதில் இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நீ 14 வருஷம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற மா சுப்பிரமணியம் மெடிக்கல் இப்போ பொது சுகாதாரத்துறையோட அமைச்சரும், இதுக்கு முன்னாடி இந்த விஜயபாஸ்கர் இந்த மினிஸ்டரும் கூட யாருமே பார்க்கல. அப்போ அதுக்கு முன்னாடி இந்த 5 வருஷம், அந்த 16 வருஷமாக யாருமே இனிஷியேட் பண்ணலாம். அப்போ மினிஸ்ட்ரியோட ரோல் என்ன தான் இருக்குது? மக்களை காப்பாற்ற வேண்டிய, அதுவும் கொரோனா மாதிரியான காலகட்டங்களில் நிறைய மெடிசின்ஸ், ஏன்னா கெமிக்கல் வந்து இந்த மாதிரி மெடிசின், ஃபார்மசி எல்லாமே ரொம்ப குவாலிட்டி அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸை மெயின்டைன் பண்ணும். அதில் சின்னதாக ஈவன் மைன்யூட் பார்ட்டிகல்ஸ், சின்ன டஸ்ட்டு வந்தால் கூட அது பெரிய டயரா, அலர்ஜி அந்த மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தான் அந்த ஏரியா நீங்கள் ஃபார்மசி இண்டஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைஜீனிக்காகவும் ரொம்ப சுகாதாரமாகவும் இருக்கும். இப்போது காஞ்சிபுரத்தில் இருந்த அந்த ஃபேக்ட்ரிலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது ஃபேக்ட்ரி ஸ்டாண்டர்ட்லேயே இல்லை. சுகாதார சீர்கேடு பெரிய லெவலில் பார்க்குறோம். அந்த மெடிக்கலோட அந்த தையத்தில் கிளைகாலை வந்து ஒரு ட்ரம்மில் பேரலில் அடுக்கி வைக்கிறாங்க. ஒரு மெட்டீரியல் ஹேண்ட்லிங் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. ஸோ மெட்டீரியல் ஹேண்ட்லிங் தான் ரொம்பவும் முக்கியம். ஈவன் என்னோட ஒரே பாயிண்ட் என்னன்னா, இந்த ஃபார்மசி இண்டஸ்ட்ரியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ரெகுலேட்டிங் அத்தாரிட்டி இருக்குது. ப்ளஸ் தமிழ்நாட்டிலே ஃபார்மசியோட அசோசியேஷன் கூட இருக்குது. அப்போ அந்த அசோசியேஷனில் இருக்க மெம்பர்ஸ் இருக்காங்களே, அவங்க வருஷம் ஆனுவல் பாடி மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணால் நானே 2-3 வாட்டி போய் கலந்துருக்கேன். அப்போது உங்களால் வருஷம் ஒரு ஆனுவல் பாடி மீட்டிங் கண்டக்ட் பண்ண முடியுது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி சேஃப்டி ஆடிட்டிங் பண்ண முடியலையா? அந்த கொஸ்டின்ஸ் ஏன் அசோசியேஷன்லேருந்து எழுக்கலன்னா
என்னோட பெரிய கேள்வியாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அசிங்கம் அவமானம் தமிழ்நாட்டுக்கு என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கும் பார்மசி மருந்து கிடங்கு அப்படின்னு நேஷனல் மீடியாவில் கடந்த 4 நாட்களாக தமிழ்நாட்டில் இருக்கும் மருத்துவ ஃபேக்ட்ரி அதோட நிலைமை, அதோட ஃபுட்டேஜஸ் வந்து எல்லா நேஷனல் மீடியாவிலையும் பார்த்தோம். சிஎன்என்ல பார்க்குறோம், இந்தியா டுடேல பார்க்குறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய அவப்பேர். ஒன்று என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்தவுடனே அவங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அப்போ நீங்கள் ஏன் ரெகுலர் சேஃப்டி ஆடிட்டிங் ஏன் பண்ணலை? அதான் திருப்பி கேட்குறீங்க. ஏன் கவர்மெண்ட்லேருந்து அந்த ட்ரக் கண்ட்ரோல் இன்ஸ்பெக்டர் இருப்பார்ல, அவரு கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். அந்த இன்ஸ்பெக்ஷன் சேஃப்டி ஆடிட்டிங்கிறது நான் எப்படி சொல்கிறேன்னா, அவங்க பொருளை இப்படிலாம் இருக்கும், ஸ்டாக்கிங் இப்படி பண்ணணும், மெட்டீரியல் ஹேண்ட்லிங் இப்படி பண்ணணும் அப்படிலாம் எஸ்ஓபி இருக்குது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா? ஈவன் ட்ரெஸ் கோட்லாம் இருக்குது, இந்த ட்ரெஸ் கோடில் தான் இப்படி ஹேண்டில் பண்ணணும். ப்ளஸ் அங்கே இருக்க பீப்புளோட சேஃப்டி ரொம்ப முக்கியம், மெட்டீரியல் ஹேண்ட்லிங் முக்கியம். ஒன்றுன்னா எல்லா மெடிசனுக்கும் இதில் பெரிய விஷயம் என்னென்னா பேட்ச் நம்பர் போடுவாங்க. அதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஏதாவது பேட்சாக மூவ் பண்ணுறச்ச அந்த பார்கோடில் பேட்ச் நம்பர் இருக்கும், எந்த பேட்சில் எப்போ இது பண்ணோம். அதேமாதிரி எல்லா மெடிசின்ஸும் டெஸ்ட் பண்ணி தான் அனுப்புவாங்க. அப்போது அந்த டெஸ்ட் லேபாரிட்டிலாம் ரெகுலராக பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்லாம் வந்து மானிட்டர் பண்ணுறது ரொம்பவும் முக்கியம். ஈவன் தமிழ்நாடோடைய சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார், மா சுப்ரமணியம், தமிழ்நாட்டுக்கு 15,000 கோடி வர்த்தகம் உள்ள மருத்துவ இதை பற்றி தப்பாக எதுவும் பேச வேணாம். யாருமே அதுக்கு அகைன்ஸ்டாக பேசலைங்க. ஆனால் இந்த மாதிரி சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. மக்களோட உயிர் காப்பாற்ற வேண்டியது அரசாங்கத்தோட முதன்மையான கடமை. நீங்கள் ஏன் இதை வந்து ஒரு 10 பேர் 20 பேர் இறந்த பிறகு நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ ஏன் நீங்கள் முன்னாடியே ஸ்டாப் பண்ணல? இப்போ எத்தனை இடத்துல சேஃப்டி ஆடிட்டிங் பண்ணியிருக்கீங்க? அந்த செக்லிஸ்ட் எங்கே இருக்குது? இன்ஸ்பெக்ஷன் பண்ண அங்கே என்ன ஃபைண்டிங்ஸ் கண்டுபிடிச்சிங்க? எத்தனை என்சிஆர் ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்க? என்சிஆர்னா நான் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. எத்தனை ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்க? அது ஆஸ் பர் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கா, நார்ம்ஸ் இருக்கா? ஏன்னா வெதர் டெம்பரேச்சர், கூலிங் டெம்பரேச்சர், இந்த மெடிசன்லாம் வைக்கிறதுக்கு அந்த டேப்லெட் இருக்குது, அந்த டேப்லெட்டோட அர்த்தக்கெல்லாம் ஒரு நார்ம்ஸ் இருக்குது. சிலர்லாம் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பாங்க, அந்த மாதிரியான நார்ம்ஸ்லாம் இருக்குது. அந்த கோல்ட் ஸ்டோரேஜ்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா, அந்த ஸ்டாண்டர்ட் கரெக்டாக இருக்கா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கம்பல்சரி பண்ணணும். இன்னொரு விஷயம், இதுலேருந்து நமக்கு கிடைச்ச பெரிய அவுட்கம் என்னென்னா, எல்லா பார்மசூட்டிக்கல் இன்ஜினியரும் ஒரு சேஃப்டி இன்ஜினியர் அப்பாயிண்ட் பண்ணணும். சேஃப்டி இன்ஜினியர்ன்றது என்வரான்மெண்ட் ஹெல்த் சேஃப்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 3மே கவர் பண்ணுற சேஃப்டி இன்ஜினியர் கம்பல்சரி இருக்கணும். அவங்க நார்ம்ஸ் அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸு இதை ரெகுலராக மானிட்டர் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணுறது தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட ஒரு பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியால் எனக்கு தெரிஞ்சு கோடிக்கணக்கில் லாபம் குளிக்கும் தொழிலாக பார்க்கப்படும் பார்மசி இண்டஸ்ட்ரியில் உங்களுடைய நிறுவனம், இப்போ பாருங்கள், அந்த இருமல் மருந்து காஞ்சிபுரத்தில் ரகுராம் சார் அரெஸ்ட் ஆகிட்டாங்க, அந்த இண்டஸ்ட்ரியே போயிடுச்சுல்ல. ஸோ பேசிக் பிஸ்னஸ் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை வந்து அரசாங்கம் பார்க்குறது இருக்கட்டும். அந்தந்த பார்மசி இண்டஸ்ட்ரியும் அவங்களுடைய சுய கௌரவத்துக்கும் சுய ஐடென்டிட்டியும் இது பண்ணி அவங்க சேஃப்டி ஆடிட்டிங் ரெகுலராக மாதத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி பண்ணணும். செகண்ட் பாயிண்ட், இந்த மாதிரி ரா மெட்டீரியல்லாம் வாங்குறச்ச ரா மெட்டீரியல்ஸ் சொல்லுவாங்க, அதெல்லாம் எங்கே வாங்குறாங்க, அந்த ப்ரொக்யூர்மெண்ட் பில்லு டீட்டெயில்ஸு அதெல்லாம் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கணும். செகண்ட் பாயிண்ட், இந்த மெட்டீரியல் ஹேண்டில் பண்ணுறச்ச இந்த மெட்டீரியல் வந்து எப்படி கன்வெர்ட் ஆகுது, மெடிசின் எப்படி கன்வெர்ட் ஆகுது, அந்த டேப்லெட்டுக்குள்ளே எப்படி போடுறாங்க, அந்த அட்டைக்குள்ளே எப்படி வருது, அது மாதிரி டோட்டல் ஃப்ளோவும் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். அது வந்து சிசிடிவி கேமரா வச்சு ஃபுட்டேஜ் பார்க்கணும், ரெகுலராக நடக்குதா இல்லையா, அது எந்த பேட்சில் போகுது. அந்த பேட்ச் முடிச்சு அந்த அட்டை பாக்ஸில் மாற்றுவாங்க, அதுலேருந்து நேரோ டவுன் பண்ணி ஒவ்வொரு அட்டைக்கும் ஒரு ட்ராக்கிங் நம்பர் இருக்கும். அது மூலிமா தான் மெடிசனில் எங்கே தவறுகள் நடக்குதுன்றது தெரியும். எனக்கு ஒன்று என்ன சொல்கிறேன்னா, எல்லா மாவட்டத்துலேயும் காமன் ஃபெசிலிட்டிங் சென்டர் மாதிரி போட்டு ஒரு 40-60 ஒரு ஃபார்மசி இண்டஸ்ட்ரி இருக்குதுன்னா ஒரு 10 தேர்ட் பார்ட்டி கவர்மெண்ட்டே, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஒரு காமன் ஃபெசிலிட்டிஸ் மாதிரி ஒரு டெஸ்டிங் லேப் சென்டர் கம்பல்சரி இருக்கணும். அப்படி இருந்து அங்கே டெஸ்டிங் லேப் வாங்கிட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்ன்றது முக்கியம். ஏன்னா சுகாதாரம் அப்படின்றது மக்களோட இருக்க இடம், உணவு, இருக்க இடம், உடுத்த உடை அப்படின்ற மாதிரி அடுத்தது வந்து சுகாதாரம் தான் பெரிய லெவலில் பார்க்கப்படுது. ஏன்னா 20 குழந்தை, பச்சை இளம் குழந்தை இந்த இருமல் மருந்து சாப்பிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மெடிசின் கம்பெனி தான் காரணன்றது தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய அவமானம். தொடர்ந்து ஒரு 3 வாரமாக பார்த்தீங்கன்னா
சுகாதாரத்துறையில் மிகப்பெரிய சீர்கேடுகள் வருகிறது. ஏன்னா நெகட்டிவ் பிளட் குரூப் உள்ள பிளட்ஸ் கிட்னிலாம் வந்து பெரிய லெவலில் சேல் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை ஏன் மானிட்டர் பண்ணுறதுலாம் திருப்பி கேட்குற கொஸ்டின்ஸாக வருது. சேஃப்டி ஆடிட்டிங் இது மாதிரி ஹைஜீனிக் ரிலேட்டடான சுகாதாரம் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் ரெகுலர் மானிட்டர் பண்ணால் இந்த மாதிரி கவர்மெண்ட் எப்போவுமே வந்து ஒரு ப்ரோஆக்டிவ் திங்கிங்காக இருக்கும். ஒரு விபத்து நடந்த பிறகு போய் நீ ஃபேக்ட்ரியை சீல் பண்ணிட்டேன், சீல் வச்சுன்றது கவர்மெண்ட்டோட வேலையே கிடையாது. அந்த 20 குழந்தை இறக்கிறதுக்கு முன்னாடியே நீ சீல் அடித்து பண்ணியிருக்கலாமே. அப்போது 16 வருஷமாக நான் டிஎம்கே கவர்மெண்ட் மட்டும் குறை சொல்லுங்க, 16 வருஷம்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட் மட்டும் இருக்கு. நான் திருப்பி சொல்கிறேன், எல்லாருமே இதை ஏற்றுப்பாங்க. ஏன்னா மக்களோட உயிரோட விளையாடுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அப்படின்ற போது நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், சில கலாய்வும் சொல்கிறேன். நீங்கள் மேடவாக்கத்தில் இருந்து சேலையூருக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருமல் மருந்து வந்து வெறும் 50 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. இப்போ டாஸ்மாகில் போதைப் பொருளுக்கு பதில் இந்த இருமல் மருந்து நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி கலாய்வுகள்லாம் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப, ஏன்னா இது வந்து டைரெக்டாக கிட்னிலையும் லிவர்லேயும் போய் அஃபெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட்லாம் வருது. நிறைய பேர் பார்க்குற சின்ன இளம் வயதுலேயே இந்த உதடுலேயே நிறைய பெரிய புண்ணு வந்துலாம் பார்க்குற கேசிஸ்லாம் இருக்குது. அப்போது ஒரு ட்ரக்ஸு, ஒரு ஃபார்மசி, இந்த மாதிரி விஷயம்லாம் ட்ரக் கண்ட்ரோல் இன்ஸ்பெக்டர் என்ன பார்க்குறாரு, ரெகுலராக இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். இப்போ ஈவன் இது ஒரு 10 நாளாக இந்த இன்சிடென்ட் நடந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் மாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எத்தனை ஃபார்மசிக்கு ஃபேக்ட்ரியில் போயிட்டு ஒரு சேஃப்டி இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க? அது பண்ணுறாங்களா இல்லையே? மினிஸ்டர் போய் பார்க்கலாம்ல என்ன நடக்குது, பண்ணிடலாம். அவரே கூட போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணலாம். ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு மருந்து உற்பத்தி பண்ணுற தயார் பண்ணுற கம்பெனி ரொம்ப முக்கியம். அதுதான் மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு ரெகுலர் மீட்டிங் போட்டு கண்டக்ட் பண்ணி சேஃப்டி ஆடிட்டிங் இருக்கணுங்க, கம்பல்சரி. அதுதான் திருப்பி நான் சொல்லணும்னா, எப்பவுமே ஒரு பெர்மனெண்ட் ஒரு சேஃப்டி இன்ஜினியர் மருந்து தயாரிக்கும் கம்பெனியில் கம்பல்சரி இருக்கணும். அவர் கெமிக்கல் ரிலேட்டடாக கெமிஸ்ட்ரி படித்த நாலேஜ் உள்ள பீப்புளாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். நான் ஒன்று சொல்கிறேன், எல்லா கெமிக்கலுக்கும் MSDS சொல்லுவாங்க, மெட்டீரியல் சேஃப்டி டேட்டா ஷீட். ஒரு கெமிக்கலை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் தான் ஹேண்டில் பண்ணணும். இன்னொன்று ஹைஜீனிக், சுத்தம் சுகாதாரம்னுவாங்க. இது வந்து மருந்து தயாரிக்கும் இடத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஃபேக்ட்ரி போய் பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்கிறது, ஒரு பட்டறை கடை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நாங்கள் பார்த்தோம். ஈவன் அந்த ட்ரம்மில் வந்து டைஎத்தில் கிளைக்காவில் ஹேண்டில் பண்ணது வந்து மனசே டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. ஒரு ரா மெட்டீரியலு, இருமல் மருந்துக்கு யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியலை இந்த மாதிரி கேவலமாக ஹேண்டில் பண்ண முடியுமான்றத ஒரு மிகப்பெரிய அசிங்கமான விஷயம். இது யாருமே மாற்றப்படல. நான் திருப்பியும் சொல்கிறேன், அந்த ஃபார்மசி இண்டஸ்ட்ரிக்கு தான் முதல் பொறுப்பு, அப்புறமா தான் அரசாங்கம்லாம் வரும். அதனால் அனைத்து ஃபார்மசி நிறுவனங்களும், தொழிலதிபர்களும், ஃபார்மசி இண்டஸ்ட்ரி நிறுவனங்களும் கம்பல்சரி சேஃப்டி பாலிசி போடுங்க, குவாலிட்டி பாலிசி போடுங்க. இந்த ISO 9001 மாதிரி எவ்வளோ வந்துச்சு, 14,001, 18,001, 24,001லாம் வந்துருச்சு. அது மாதிரி கிரேடுக்கெலாம் நீங்கள் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுங்கள். ஃப்ளோரை நீட்டாக வச்சுருங்க, எபாக்சி பெயிண்டிங் பண்ணி வச்சுருங்க, பில்டிங்கை ஸ்ட்ராங்காக வச்சுருங்க, வாட்டர் லீக்கேஜில் வராத அளவுக்கு பார்த்துங்க, எலக்ட்ரிக்கல் ஆடிட்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். அது மாதிரிலாம் பண்ணால் இந்த மாதிரியான விபத்துக்கள் வராமல் கண்டிப்பாக தடுக்க முடியும். எப்படி டெய்லி வேலை ப்ரேயர் மீட்டர் வச்சு ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி அனைத்து மருந்து சுகாதார உற்பத்தி பண்ணுற இடத்துலையும் ப்ரேயர் மீட்டிங் மாதிரி கூப்பிட்டு அசம்பிள் பண்ணி இன்றைக்கி என்ன வேலை பண்ண போகிறோம், இதில் என்ன கெமிக்கல் இருக்குது, இந்த மருந்து யாரெல்லாம் போய் சாப்பிட போகிறாங்க, இது யாருக்கெல்லாம் இருக்கணும்னு அங்கே வேலை செய்கிறவனுக்கும் அந்த பொறுப்புணர்வோடு தெரியப்படுத்தணும். அது தெரியப்படுத்த வேண்டியது அந்த நிறுவனத்தோடைய பொறுப்பு. இதில் ஒரு அனிமேஷன் பிக்சர் மாதிரி போட்டு இந்த ஃப்ளோ எப்படி வரும், ரா மெட்டீரியல் எங்கே வரும், எப்படி பேக் பண்ணுறோம், எப்படி டேப்லெட் பேக் பண்ணுறோம், எப்படி பேட்ச் பண்ணுறோம், எப்படி பார்கோட் போடுறோம், எப்படி பேட்ச் நம்பர் போடுறோம் அப்படின்ட்டு ஓப்பன் டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இன்னொன்று சொல்கிறேன், அதாவது ஒரு பக்கம் 15,000 கோடி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி, அப்போ இவ்வளோ வருவாய் வருதுல்ல, அப்போது சேஃப்டி இன்ஜினியரிங் ஆடிட்டிங் ஏன் கம்பல்சரி ரெகுலேட்டரியை வந்து பண்ணக்கூடாது? வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட பண்ணலாம், என்ன அர்த்தம்? எனக்கு தெரிஞ்சு 3 மாதம் ஒரு வாட்டி பண்ணுறதே நல்லது தான். சேஃப்டி ஆடிட்டிங் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் எல்லா ஒர்க்கும் வந்து வரும்.
ஸோ நான் திருப்பி ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, அனைத்து விதமான பார்மசி அசோசியேஷன், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கிற பார்மசி அசோசியேஷனுக்கு ஜெயசீலன் சார் தான் தலைவர். நான் அவருக்கே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்கள் பார்மசி அசோசியேஷன் எல்லாமே ஒன்றா சேர்ந்து அசோசியேஷன் மூலியமாகவே ஒரு இன்டர்னல் சேஃப்டி ஆடிட்டிங் நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்கள். கவர்மெண்ட் வர்றது வரட்டும், நீங்கள் இப்போ பண்ணுங்கள், நீங்கள் பொறுப்புணர்வோடு நடந்துக்குங்க. அப்படி பண்ணால் இந்த மாதிரி விபத்துகள் தவிர்க்கலாம். இன்னொரு பாயிண்ட் சொன்னால் பெஸ்ட் ப்ராக்டிசஸ் சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்துல ஒரு விபத்து நடந்ததா அந்த விபத்தை மறைக்கக்கூடாது. இப்போ ஆல்ரெடி இந்த இரும்பு மருந்தால் 2 பேர் இறந்தாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அப்போவே இந்த விஷயத்த கொஞ்சம் சிண்டென்ட்டாக எடுத்து இதை கொஞ்சம் பேன் பண்ண 20 குழந்தைகள் இறப்பை வந்து நம்மளால் தடுத்துருக்க முடியும். ஸோ எந்த விபத்து எது நடந்தாலும் ஒரு ஓப்பன் டிரான்ஸ்பரன்ட் சிஸ்டம் வச்சு பண்ணால் நம்மளால் எப்பேற்பட்ட விபத்தும் தவிர்க்க முடியும். ஒன்று சொல்கிறேன், ஒரு விபத்து நடக்குதுன்னா உடனே நடக்காதுங்க. சில நியர் மிஸ்ன்னு சொல்லுவாங்க, சில சிக்னல்லாம் வரும். அந்த சிக்னலை நம்ம கரெக்டாக பிடிச்சி, ஏன்னா 16 வருஷமாக கோட்டை விட்டதுனால தான் இது இவ்வளோ பெரிய விபத்து நடக்குது. மூல காரணம் இன்னும் வேறு என்னென்ன நடந்திருக்குன்றது தெரியல. ஸோ பார்மசி அண்ட் ட்ரக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி மூலயமா தமிழ்நாடும் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ட்ரக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிலாம் இருக்குது. இதுக்கெல்லாம் ரிப்போர்ட்டு இன்னைக்கு ஃப்ரண்ட் பேஜ்லேயே கொடுத்துருக்காங்க தினமலர். உண்மையிலே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேரணும். அதுதான் முக்கியம். விழிப்புணர்ச்சி இருக்கணும். பாதுகாப்பு ஆடிட்டிங், சேஃப்டி ஆடிட்டிங்னா ஏதோ ஃபினான்ஸ் அக்கௌண்ட்ஸ் பார்க்கறது இல்லை. ஆடிட்டிங், சேஃப்டி இன்ஜினியரிங் ஆடிட்டிங் அந்தந்த பொருள் கரெக்டாக இருக்கா, வாங்கின இடத்துல இருக்கா, அந்த பொருளோட எக்ஸ்பைரி டேட் என்ன, எப்போ வாங்கணும், அதோட காலாவதி டைம் இருக்கா இல்லையா, அது எப்போ வந்தது, இதெல்லாம் மானிட்டர் பண்ணி செக் பண்ணுறது தான் வந்து சேஃப்டி இன்ஜினியரிங் ஆடிட்டிங்கோட ஒர்க்கு. ஸோ இதை வந்து எல்லா கம்பெனியும் கையில் எடுத்து ஒரு போர்க்கால அடிப்படையில் அனைத்து நிறுவனங்களும் சேஃப்டி ஆடிட்டிங் பண்ணி நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கும் பார்மசி அசோசியேஷனுக்கும் வைக்கிற மேலான கருத்து.